எல்லா வெஜிடபிள்ஸும் வேக வச்சாச்சு. அப்புறமா வந்து இங்கே பாருங்கள் பேபி பொட்டேட்டோ ஃப்ரை, அதுக்காக வந்து எல்லாம் வேக வச்சு காரம்லாம் போட்டு இங்கே அப்படியே ஊற வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி ரைஸ் கூட பேபி பொட்டேட்டோ ஒரு செம்ம காம்பினேஷன், சூப்பராக போகும். இப்போ அவியல் தான், நம்ம அதையும் வந்து பார்த்துடலாம். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் அதை வந்து அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். அவியல் வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நல்லா ஒரு கப் கெட்டி தயிர் வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றிடாதீங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தயிர் சேர்த்துருக்கேன். அவியல் வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து மேலே வந்து கருவேப்பிலை போட்டு அப்படியே வந்து எண்ணெயை எடுத்து ஊற்றிக்கலாம். அடமாவும் தாளிச்சுக்கோங்க, நிறைய கருவேப்பிலை போடுங்க. முருங்கைக்கீரை இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. வந்து இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. முறுமுறுன்னு நல்லா ரோஸ்ட்டாக அடை, நல்லா இது மாதிரி பெரிய அடை தோசையாக ஊற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவியலுக்கு நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பரான அவியல், எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறமா எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான வெண்ணெய். ஹாய், குட் மார்னிங். எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னாக்கா, அதாவது நான் ஏற்கனவே நம்ம ஷிரடி போன விளாக்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டுக்கு சாய்பாபா வந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அதில் வந்து சாய்பாபாவுக்கு வந்து நம்ம புதுசாக பெரிய சிலை வந்து வாங்கிட்டு வந்தோம். அந்த சிலையை வந்து ஃபஸ்ட்டு அபிஷேகம், பஞ்சாமிர்தம், பால் அதெல்லாம் அபிஷேகம் பண்ணது அது. அப்புறமுடைய நம்முடைய ஆண்டாள் அவங்களுக்கும் வந்து அபிஷேகம், அதையும் பார்த்துருப்பீங்க. அதெல்லாமே தான் அந்த புது சிலை தான் வந்து உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறது நான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதாவது மார்கழியில் காலையில் வந்து ரொம்ப, அதாவது நம்ம காலையில் கொஞ்சம் எந்திரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தாலும் காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப மைண்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மார்னிங் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்திரிக்கும் போது கொஞ்சம் தயக்கமாக இருந்தாலும் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாக்கா சுறுசுறுப்பாக வந்து எல்லா வேலைகளும் ஆகிடுது. அந்த ஃப்ரெஷ்ஷான ஏர் வந்து நமக்கு நல்லா ஒரு இதுவாக வந்து கொடுக்குது. அதனால் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது மார்கழியில். அதனால தான் காலைல எந்திரிக்கணும்னு சொல்லுவாங்களோ என்னவோ தெரியல. சரி, நான் பேசிகிட்டே இருக்கேன். மத்தியானம் லஞ்சும் வந்து இந்த அவியல் இருக்குது, அப்புறம் கொத்தமல்லி ரைஸு, அப்புறம் பேபி பொட்டேட்டோ ஃப்ரை அது இருக்குது. அதனால் பெருசாக ஒன்றும் இல்லை. இதோட நைட்டு தான் வந்து நூடுல்ஸ்க்கு அர்ஜுன் கேட்டிருக்கான். அர்ஜுன் வந்ததுனால கொஞ்சம் எல்லாமே ஸ்பெஷலாக போயிட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நைட் டின்னருக்காக வேண்டி நம்ம வந்து சூப்பராக ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் நூடுல்ஸ் வந்து பண்ணலாம். அக்கா நூடுல்ஸ் எப்பவும் மாதிரி, அதாவது ஷெஸ்வான் நூடுல்ஸ், ஷெஸ்வான் சாஸ் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா, இந்த ஷெஸ்வான் சாஸ் வந்து நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்கும். இந்த சாஸ் வச்சு நீங்கள் ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ், ஷெஸ்வான் நூடுல்ஸ் எல்லாமே பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வச்சு அதை தான் வந்து இப்போ நூடுல்ஸ் வந்து பண்ண போகிறேன். நம்ம வந்து வீட்டிலே வந்து இது ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய தடவை போட்டது தான். இன்றைக்கி வந்து நூடுல்ஸ் அர்ஜுன் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கான். என்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ், நீங்கள் உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். பன்னீர், குடமிளகாய் அது மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி வந்து மஷ்ரூம்ஸ் இருக்குது, கேரட் இருக்குது, பீன்ஸ் இருக்குது. அது மட்டும்தான். நீங்கள் குடமிளகா அது மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். இங்கே வந்து நூடுல்ஸ் வந்து நான் வந்து நல்லா வேக வச்சு, அதாவது உப்பு, தண்ணி, ஆயில் அதை வந்து போட்டு வேக வச்சு இது மாதிரி உதிராக பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நம்முடைய நூடுல்ஸ். இது மாதிரி உதிராக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்த உடனே நம்ம நல்ல ஒரு கூல் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஐஸ் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டர்லேயோ வந்து உடனே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூடுல்ஸ் வந்து உதிரியாக இது மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் ரெடியாக இருக்குது. நான் இங்கே வந்து ஒரு இது வந்து செராமிக் பேன் அது வந்து வச்சாச்சு. இந்த பேனில் வந்து நான் ஆயில் விட்டுருக்கேன். நார்மல் ஆயில் விட்டாவே போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த நார்மல் ஆயில் தான் வந்து விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் பண்ணாதீங்க, ஹை ஃப்ளேம்லேயே வந்து வச்சு குக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து க்ரன்ச்சியாக இருக்கணும். அது நூடுல்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரைட் ரைஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வெஜிடபிள்ஸை குக் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ்க்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஆஃப் குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சோயா சாஸோ இல்லை வினிகரோ டொமேட்டோ கெச்சப்போ எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. இதுலேயே புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே இருக்கும். அதனால் நீங்கள் இதை மட்டும் சேர்த்தாவே போதும். இப்படி ரெண்டு கரண்டி வச்சுக்கோங்க. இப்படி தூக்கி நீங்கள் கலந்து விட்டீங்க அப்படின்னா தான் எல்லா இடத்துலையும் ஈவனாக வந்து உங்களுக்கு சாஸ் வந்து இதாகும், ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம வீட்டில் விளைஞ்ச ஸ்ப்ரிங் ஆனியன் இது. நான் இன்னும் இப்போ தான் வச்சேன். இப்போ வச்சு ஒரு வாரத்தில் இந்த அளவு வந்திருக்கு. இன்னும் வந்து 2 ஆனியன் வச்சுருக்கேன். நமக்கு இப்போ இந்த சீசனில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் நிறையா கிடைக்கும் அப்படின்றதுனால வச்சுருக்கேன். அதை வந்து லாஸ்ட்டாக போட்டுடலாம். ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். பாருங்கள், முடிஞ்சிருச்சு அதுக்குள்ளார. செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே டெம்ப்ட் ஆகுது. அவ்வளோதான். அப்படியே ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி அப்படியே பிளேட்டில் சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். மெயினாக குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க.